கடலுக்கு அடியில ஒரு சின்ன இறால் மீன் துப்பாக்கியோட சுத்துதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இதுக்கு பேரு பிஸ்டல் ஸ்ட்ரிப். இதோட ஒரு கிளிக்ன்ற சவுண்டு ரொம்பவே பயங்கரமா இருக்கும். இது தன்னோட பெரிய நகத்தை வேகமா மூடும் போது தண்ணிக்குள்ள ஒரு பிரஷர் பபிள் கிரியேட் ஆகுது. அந்த பபிள் வெடிக்கும் போது வர சத்தம் 218 டெசிபல். இது ஒரு துப்பாக்கி குண்டு வெடிக்கிற சவுண்டை விட அதிகம். அந்த அதிர்விலேயே அதோட இறையெல்லாம் மயங்கி விழுந்துடும். இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பபிள்ஸ் வெடிக்கும் போது ஒரு மைக்ரோ செகண்டுக்கு சூரியனோட மேற்பரப்புல இருக்கிற டெம்பரேச்சருக்கு ஈக்குவலா ஹீட் அங்க கிரியேட் ஆகுமா.